ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு பச்சளை கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதில் என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை சேர்க்கணும். இது ஒரு 5லேருந்து 6 இலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தூதுவளை, இது ஒரு 10-15 இலை நல்லாவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேப்பங்கொழுந்து, அது ஒரு 3 கொழுந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் துளசி, இது ஒரு 10-15 இலை கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இது ஆடாதொடைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை கூட கொழுந்து ஒரு 5-6 இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். தண்ணியில் போட்டாச்சு. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம், அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளுக்கு பதிலாக கெட்டி மஞ்சள் இருந்தால் கூட கொஞ்சம் நச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த ஃபுல் தண்ணி பாதி தண்ணியாக ரெடியூஸ் ஆகிற வரைக்கும் நல்ல ஃபுல் ஃப்ளேமில் கொதிக்க வைக்க போகிறோம். அப்போ தான் இந்த இலையில் இருக்கிற எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும், அந்த சாரெல்லாம் அதில் இறங்கும். இப்போ நல்லா பாதி அளவு கொதிச்சிடுச்சு, இறக்கிடலாம். இதை நம்ம 2-3 நாள் கூட வச்சு நல்லா ரீஹீட் பண்ணி குடிச்சிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 1/2 டம்ளர் குடித்தா போதும், சரியாயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.